இந்த வீடியோ வெக்காபுலரி பற்றின இங்கிலீஷ் வெக்காபுலரி பற்றின செகண்ட் வீடியோ இது. இந்த வீடியோவில் வெக்காபுலரி ரிலேட்டட் டு ரைம் சம்மந்தப்பட்ட வெக்காபுலரி என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்ட் நம்ம ஒரு சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். இட் இஸ் ரெய்னிங் அவுட் சைட். இட் இஸ் ரெய்னிங் அவுட் சைடு. தட் மீன்ஸ் வெளியே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்கிலீஷில் சொல்லும்போது இட் இஸ் ரெய்னிங் அவுட் சைட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இட்ஸ் கோயிங் டு ரெயின். இட்ஸ் கோயிங் டு ரெயின். வெளியே வந்து மழை பெய்ய போகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து இட்ஸ் கோயிங் டு ரெயின் சொல்கிறோம். தேர்ட் போனோம்னா வந்து இட் இஸ் எ லிட்டில் ரைன். சின்ன ரைன். இட் இஸ் எ லிட்டில் ரைன். லிட்டில் ரைன். ஃபோர்த் பார்த்தோம்னா வந்து இட் இஸ் டவுன் ஃபோர் அப்படின்னா வந்து ஹெவி ரெயின் அர்த்தம். இட் இஸ் ரியலி எ டவுன் ஃபோர். டவுன் ஃபோர் மீன்ஸ் ஹெவி ரெயின் அர்த்தம். தூறல் போடுது அப்படின்றத நம்ம வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா இட் இஸ் ட்ரிஸ்லிங் அப்படின்னு சொல்லலாம். இட் இஸ் ட்ரிஸ்லிங். தட் மீன்ஸ் தூரல் போடுது. ஆர் ஸ்பிட்டிங். லைட்டாக தூரல் போடுறது வந்து ஸ்பிட்டிங் அல்லது ட்ரிஸ்லிங் சொல்லுவோம். அடுத்து பார்த்தோம்னா வந்து ஐ ஆம் கட் ஸ்ட்ரென்ச்டு. ஐ ஆம் காட் ஸ்ட்ரென்ச்டு. தட் மீன்ஸ் மலையில் வந்து முள்ளாக வந்து மறைஞ்சிட்டே அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்னொரு வேர்டு பார்த்தோம்னா வந்து ஐ ஆம் காட் சோப்டு. இதுக்கும் வந்து மலையில் வந்து நனைஞ்சிட்டே சொல்லி அர்த்தம். மலையில் வந்து முழுசாக நனையில வந்து என்ன சொல்கிறோம்னா ஐ ஆம் காட் ட்ரென்ச்டு அல்லது ஐ ஆம் காட் சோப்டு. ஸோ ஸ்கேட்டர்டு ஷவர்ஸ். ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ். மழை வந்து விட்டு விட்டு பெய்யறது வந்து நம்ம வந்து ஸ்கேட்டர்ட் ஷவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தோம்னா வந்து படில். படில் அப்படின்னா மழை காரணமாக அங்கங்கே குட்டையாக வந்து தண்ணி வந்து நிரம்பி இருக்கும். அங்கங்கே வந்து தேங்கி இருக்கும். அதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா வந்து இங்கிலீஷில் என்ன சொல்கிறோம்னா வந்து படில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து வந்து டொரன்சியல் ரைன். டொரன்சியல் ரைன் அப்படின்னா ஹெவி ரெயினை வந்து குறிக்கிறதுக்கான ஃபார்மல் வேர்ட். நியூஸ் பேப்பரில் ஹெவி ரெயினை குறிக்கிறதுக்கான ஃபார்மல் வேர்டு வந்து டொரன்சியல் ரைன். ஏ கிளாப் ஆஃப் தண்டர். இடி விழுகிறது நம்ம சொன்னால் ஏ கிளாப் ஆஃப் தண்டர்னு சொல்லுவோம். மின்னல் வெட்டுறது வந்து ஃபோல்ட் ஆஃப் லைட்னிங் சொல்லுவோம். ஃபோல்ட் ஆஃப் லைட்னிங் சொல்லுவோம். இது வேறு என்னென்ன வேர்டு இருக்குன்னா வந்து இது ரிலேட்டட் வந்து கொடையை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா வந்து அம்பர்லான்னு சொல்லுவோம். வேறு ரெயின் கோட். மழை பெஞ்சதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற உடையை வந்து ரெயின் கோட் அப்படி சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே வந்து வெக்காபுலரி ரிலேட்டட் டு ரைம். நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் வந்து இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முத்துக்கார்த்திகேயன். நன்றி.